வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஐஎஃப்பி வாஷிங் மிஷினில் பார்த்தோம் அப்படின்னம்னா 6 கேஜிலேருந்து உங்களுக்கு வந்து கேஜி கூடிக்கிட்டே இருக்குது. 6, 7, 8, 9 ஃபியூச்சரில் பார்த்திங்கன்னா 10, 11 அந்த மாதிரி கேஜி வரப்போகுது. அப்போ இந்த மாதிரி ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நம்மளோட ட்ரெஸ்ஸோட சாயிலேஜுக்கு தகுந்த மாதிரியும் ட்ரெஸ்ஸோட மெட்டீரியல்ஸுக்கு தகுந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ 6 கேஜி அப்படிங்கிறப்ப பார்த்தா அப்படின்னா உங்களுக்கு வந்து 8 ப்ரோக்ராம் வரும். அப்புறம் 7, 8ன்னு வர்றப்போ உங்களுக்கு 10, 14 ப்ரோக்ராம் வரும். இப்போ இந்த 14 ப்ரோக்ராமுக்கும் எந்தெந்த மாதிரி ட்ரெஸ் போடுறது, நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய கன்ஃபியூஸாகவே இருக்குது. அப்படிங்கிறப்ப இப்போ சிலதில் வந்து 14 இருக்கும், சிலதில் 10 இருக்கும், 12, 8 இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் நம்ம செலக்ட் பண்ணுற எல்லா ப்ரோக்ராமுமே பார்த்திங்கன்னா எல்லா மாடல்லையுமே ஈவனாக வந்துடும். அப்படிங்கிறப்ப இது ரொம்ப ஹை ரேஞ்ச் மாடல். அப்படிங்கிறப்ப இதில் வந்து 14 ப்ரோக்ராம் கொடுத்துருப்போம். இதில் மிக்சடு சாயில்டுங்கிறப்ப நான் டெய்லி யூஸ் பண்ணுறேன். என் ட்ரெஸ்ஸோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, என்னோடய ட்ரெஸ்ஸில் சாயிலேஜ் லெவல் வந்து ரொம்ப லெஸ்ஸாக இருக்குது. அப்படிங்கிறப்ப நீங்கள் மிக்சடு சாயிலில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மிக்சடு சாயில்டு ப்ளஸ் அப்படின்னா என்ன, நான் டெய்லி ட்ரெஸ் போடுறேன், ஆனால் என் ட்ரெஸ்ஸில் வந்து சாயிலேஜ் லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஆனால் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, ஆனால் சாயிலேஜ் லெவல் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப நான் டெய்லி போடுற மிக்சடு ட்ரெஸ் எல்லாம் கலந்து போடுறதே மிக்சடு சாயில்டு. காட்டன் நார்மல், நான் டெய்லி யூஸ் பண்ணுறேன். என்னோடய பேண்ட்டு, ஷர்ட்டு, சாரீஸ், சுடிதார்ஸ், பனியன், லுங்கி, ரெகுலர் மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் காட்டன் நார்மலில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆன்டி அலர்ஜின், வயசானவங்க, கை குழந்தைங்க, அதே மாதிரி யாராவது ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க, இல்லாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, அப்போ அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்டி அலர்ஜின் செலக்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து 60 டிகிரி டெம்பரேச்சர் எடுத்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்ஷனான வாஷிங் கிடைக்கும். பேபி வியர், குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்ஸு. அப்படிங்கிறப்போ அவங்களோட ஸ்கின்னும் ரொம்ப சாஃப்ட்டு, ஆனால் இந்த ட்ரெஸ்ஸை ரொம்ப ஹைஜீனிக்காக வாஷ் பண்ணணும். அப்படிங்கிறப்போ குழந்தைங்கள் யூஸ் பண்ணுற எல்லா மெட்டீரியலுமே நீங்கள் பேபி வியர் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு வந்து 60 டிகிரி டெம்பரேச்சர் எடுக்கும். அதுக்கடுத்து காட்டன் எக்கோ ப்ளஸ்ங்கிறது நான் டெய்லி போடுற பேண்ட்டு, ஷர்ட்டு, ட்ரெஸ்ஸு ப்ளஸ் போர்வை, ஜீனு, பெட்ஷீட்டு. அதுக்கடுத்து சில பேர் பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணுவாங்க, பேண்ட்டு, ஷர்ட்டு, அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் நீங்கள் காட்டன் எக்கோ ப்ளஸில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டைமிங் அதிகமாக எடுத்துக்கிறோம். அப்படிங்கிறப்போ வாஷிங் பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்ஷனான வாஷிங் கிடைக்கும். அதுக்கடுத்து கிரெடல் வாஷை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்லியான சில்க் மெட்டீரியல், சிஃபான் மெட்டீரியல், லேஸு, சீக்வன்ஸ் மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் கிரெடல் வாஷில் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப அப்படின்னா அதிகமான வாட்டர் எடுத்துகிட்டு உங்களுக்கு லோ வாஷிங் ஆர்பிஎம், லோ ஸ்பின் ஆர்பிஎத்தில் உங்களுக்கு வாஷ் பண்ணுறப்ப வாஷிங் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து எக்ஸ்ப்ரெஸ் வாஷை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருக்கோம், என் ட்ரெஸ்ஸில் வந்து ஸ்வெட்டிங்கே கிடையாது, ஒரு ஃபார்மாலிட்டிஸ் கொஞ்சம் நேரம் போட்டிருக்கேன், அப்போ சாயிலேஜ் சுத்தமாக இல்லை. அப்படிங்கிறப்ப நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் வாஷில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சிந்தட்டிக், லேடிஸ் அண்டு கேர்ள்ஸ் அவங்க யூஸ் பண்ணுற எல்லாமே டெலிகேட் மெட்டீரியல், ஒர்க்குடு மெட்டீரியல் எல்லாமே பார்த்திங்கன்னா டெலிகேட்டு அண்டு சிந்தட்டிக், இந்த மாதிரி தான் வந்து சிந்தட்டிக் அண்டு டெய்லியில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பல்கி பெட்டிங், அதாவது மெத்தை விரிப்பு, சோஃபா விரிப்பு, அதே மாதிரி சிங்கிள் பெட்ஷீட்டு கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கூட இருக்குது. அப்படிங்கிறப்ப நீங்கள் பல்கி பெட்டிங்கில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உள்ளன்ஸை பொறுத்த வரைக்கும் பனிக்காலத்தில் யூஸ் பண்ணுற கம்பளி, சால்வை, சொட்ரு, மப்ளர், அப்படிங்கிறப்ப உள்ளன்ஸில் செலக்ட் பண்ணிக்கலாம். உள்ளன்ஸில் நம்ம செலக்ட் பண்ணுறப்ப ஸ்பின் பண்ணுறதோட அளவு அப்படிங்கிறப்ப ஒரு 60% தான் இருக்கும். இதே நீங்கள் மற்ற ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 90% அளவு ஸ்பின் பண்ணும். இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு மட்டும் 60% அளவு தான் உங்களுக்கு ஸ்பின் பண்ணி கொடுக்கும். அதுக்கடுத்து டப் கிளீன், வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் 40 சைக்கிளுக்கு ஒரு தடவை வாஷிங் மிஷினை வாஷ் பண்ணுறப்ப ட்ரம்மும் டப்பும் உங்களுக்கு நல்லா க்ளீனாக இருக்கணுன்றதுக்காக கொடுக்கப்பட்டது டப் கிளீன். அதுக்கடுத்து ஸ்பின் ட்ரை, ஏதோ ஒரு காரணத்தினால நான் வெளியில் துவைச்சி அலசிட்டேன், எனக்கு இதில் ஸ்பின் பண்ணி ட்ரை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்பின் அண்ட் ட்ரையை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ரின்ஸ் அண்ட் ஸ்பின்னு, நான் ட்ரெஸ்ஸை வந்து வெளியில் துவைச்சிட்டேன், எனக்கு இதில் போட்டு அலசிட்டு ஸ்பின் பண்ணி கொடுக்கணும். அப்படிங்கிறப்ப நீங்கள் ரின்ஸ் அண்ட் ஸ்பின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப எந்த மாதிரி ப்ரோக்ராமுக்கு நம்ம எந்த மாதிரி சாயிலேஜ் லெவல் இருக்கோ அதுக்கேற்ற ப்ரோக்ராமில் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். நாம் குத்துமதிப்பாக ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஏதாவது ஒரு ப்ரோக்ராமில் செலக்ட் பண்ணுறப்ப சில நேரங்களில் சாயிலேஜ் லெவல் அந்தளவு போகலை. அப்படிங்கிறது அது நம்மளோட மிஸ்டேக்கு. கரெக்டான ப்ரோக்ராமில் செலக்ட் பண்ணால் உண்மையிலே வாஷிங் சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு பார்த்தா அப்படின்னா நீங்கள் எந்த ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பவுட்ரு பெஸ்ட்டாக லிக்விட் பெஸ்ட்டாக அப்படிங்கிறப்ப லிக்விட் தான் பெஸ்ட்டு. ஏன்னா
பவுடரை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணுறப்ப சில நேரம் சில என்சைம்கள் வந்து கரைய மாட்டேங்குது. அப்படிங்கிறப்ப நீங்கள் கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணாலும் சரி, ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணாலும் சரி, லிக்விட் தான் ரொம்ப பர்ஃபெக்ஷனானது. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க நான் காலங்காலமாக வந்து பவுடர் தானே யூஸ் பண்ணேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார் சோப்புலேருந்து அதுக்கடுத்து கொஞ்சம் கெமிக்கல் அதிகமான சோப்பு வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிட்டர்ஜென்ட் பவுடர் வந்து இப்போ லிக்விட் வந்துருச்சு. இனிமேல் ஃபியூச்சரில் நாம் பார்க்குற காலத்திலே பார்த்தா அப்படின்னா வாஷிங் மிஷினில் வந்து லேசர்லேயே வாஷ் பண்ணுற டெக்னாலஜி கண்டிப்பாக வரும். அப்படிங்கிறப்ப காலங்கள் அப்டேட் ஆகிறப்ப நாமளும் அப்டேட் ஆகிறது பெஸ்ட்டு அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.